திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர். மிதுன லக்னத்தை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில் தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையணும்னா, திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர். அது வந்து அபிஜித். அபிஜித்னா வெற்றி புலின்னு அர்த்தம். மிகப்பெரிய ஒரு வெற்றியை குடுக்கும். அதேபோல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய சொத்துக்களே அமையல எனக்கு. கடன் அதிகமா இருக்கு அப்டின்னா, சுவாமிமலை தரிசனம். ஏன் இந்த சுவாமிமலை தரிசனம் சொல்றேன்னா, சுவாமிமலை தரிசனத்தில வந்து மிகப்பெரிய அற்புதமான பலன்கள் இருக்கு. தேடுவதை கொடுக்க ஞானத்தை குடுத்த இடம். யாருக்கு? முருகர் வந்து இவருக்கு யாரு? ஓம் எனும் பிரணவ மந்திரத்த கத்துக் குடுத்த இடம். நீங்க எதை தேடி போறீங்களோ, அத கத்துக் குடுக்க வைப்பாரு. அப்ப நீங்க தேடுறது என்ன? கடன் சார்ந்த பிரச்சனை தீரணும். அப்ப அதுக்கான ஒரு அறிவு வேணும்ல்ல. அந்த அறிவ அவரு குடுப்பாரு. "நீ எங்க மிஸ் பண்ண? உன்னை வந்து இந்த மாரி தப்பு பண்ணி மிஸ் பண்ண." அந்த அறிவ தான் காசெல்லாம் குடுத்து அனுப்ப மாட்டாரு. 1,00,00,000 2,00,00,000 குடுத்துலாம் அனுப்ப மாட்டாரு. அவரு தான் அறிவு குடுப்பார். "நீ எங்க தப்பு பண்ணன? இந்த தப்ப இனிமேல் பண்ணாத. இனி என்ன பண்ணா லாபம் வருங்கிற ஒரு அறிவு இத குடுப்பார்." ஏன்னா 6, 11 கூடிய 6ங்கிறது உத்தியோகம், 11ங்கிறது அனைத்து விதமான லாபம். அப்ப அது சுவாமி மலையை சொல்லக்கூடிய இடம். அந்த 11ஆம் இடம் இவங்களுக்கு. சுவாமி மலை போயிட்டு வந்தாங்கன்னா, லைஃப்ல சூப்பரான ஒரு விஷயம் நடக்கும்.